கடக ராசி அன்பர்களே, இன்று காலை 7:41 வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான தனுசு ராசியில் சஞ்சரிப்பதால் வருவாய் உயர்வு, ஆரோக்கிய மேம்பாடு, பகை நீக்கம் மற்றும் பணிகளில் முன்னேற்றம் போன்ற சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீண்ட நாட்களாக இருந்த சில பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் சூழல் உருவாகலாம். காலை 7:41 பிறகு சந்திரன் 7ஆம் இடமான மகர ராசிக்கு பெயர்வதால் பணவரவு, குடும்ப மகிழ்ச்சி, தம்பதியரிடையே நல்ல புரிதல் மற்றும் பிறரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் நன்மை கிடைக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முக்கியமான சந்திப்புகள் சாதகமாக அமையும். இன்று தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் பல காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். இன்று அம்மன் அல்லது பராசக்தியை வழிபடுவது மேலும் நன்மையை தரும்.